பலருக்கும் பார்த்தோம் அப்படின்னா காலையில் எழுந்த உடனே வந்து அதிகமாக தும்மல் வருது, கண்ணு செவந்துடுது, அலர்ஜி ஆகுதுன்னு சொல்லுவாங்க. சிலர் மயக்கம் வர மாதிரி இருக்குது எழுந்தனா அப்படின்ற பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா காதில் இருந்து சீழ்வழியக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு காது வலி திடீர்னு இருக்கும். இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகள் வந்து காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்டு இருக்கும். இந்த காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னென்ன பெரும்பாலும் ஏற்படக்கூடும், அதற்கான சிறப்பு சிகிச்சைகள் என்னென்ன இருக்குது, இதை பற்றியெல்லாம் இன்னைக்கு நம்ம விரிவாக பேச இருக்கிறோம். இதற்காக டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையின் காது மூக்கு தொண்டை சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் உதயகுமார் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் டாக்டர். இப்போ பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிதீவிரமான பிரச்சனைகள் இருக்கும்போது தான் டாக்டர் கிட்ட வராங்க. அப்படிங்கும்போது இந்த குரட்டை அப்படின்றதுக்கெல்லாம் பெருசாக டாக்டர்கிட்ட வர்றது அப்படின்றது எப்படி இருக்குன்றது நீங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆக்சுவலி இப்போ தான் கொஞ்சம் அதோட அவேர்னஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் சொல்லும் போது இப்போ மார்ச் 24 ஸ்டாப் ஸ்னோரிங் டே அப்படிங்கிறது கூட நம்ம அந்த ஸ்னோரிங்கான ஒரு அவேர்னஸோட லீடு தான் அது. உங்களுக்கு இப்போ வரப்போகிற மார்ச் 24 நடக்க போகுது. ஸோ என்ன காரணங்கிறத நம்ம பார்க்கணுங்க. அவங்களுக்கு மூக்கை எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும், தொண்டையை எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும், அவங்களுடைய வெயிட் எவ்வளோ இருக்குது, அவங்களுடைய நெக்கோட ஷேப், அந்த சர்க்கம்ஃபரன்ஸ்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எவ்வளோ இருக்குது, ஸோ அவரோட பிஎம்ஐ ஜாஸ்தியாக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். நோஸில் ஒரு எண்டோஸ்கோப்பி போட்டு பார்க்கணும், த்ரோட்டில் ஒரு எண்டோஸ்கோப்பி போட்டு பார்க்கணும். இதெல்லாம் இல்லாமல் பாலிசோம்னோகிராஃபின்னு சொல்லுவாங்க. பாலிசோம்னோகிராஃபிங்கிறது தான் குரட்டைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பரிசோதனை. அந்த டெஸ்ட் என்னென்னா ஓவர் நைட் நம்மளுடைய ஸ்லீப்பை ரெக்கார்ட் பண்ணக்கூடியது தான் பாலிசோம்னோகிராஃபி. ஒரு சின்ன டிவைஸை நம்ம உடம்புல கனெக்ட் பண்ணிவிட்டு எப்படி இசிஜி லீட்ஸை நம்ம போடுறாங்க, அதே மாதிரி நம்ம தலையிலையும் முகத்துலையும் லீட்ஸை போட்டுருவாங்க. போட்டுட்டு நைட்டு நம்ம தூங்கும் போது லைட்டை ஆஃப் பண்ணுறதுலேருந்து அந்த மிஷின் நம்மளோட ஸ்லீப்பை ரெக்கார்ட் பண்ணும். ஸோ அந்த அடுத்த நாள் நம்ம தூங்கி எழுந்துக்கிற வரைக்கும் அந்த மிஷின் வந்து நம்மளுடைய தூக்கத்தை வந்து ரெக்கார்ட் பண்ணும். என்னென்னலாம் பண்ணும், நம்மளோட பிரெயின் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது, நம்மளுடைய ஆக்சிஜன் சேச்சுரேஷன் எப்படி இருக்குது, நம்மளுடைய கார்டியாக் ஹார்ட் ரேட் எப்படி இருக்குது, நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி ரேட் எப்படி இருக்குது, நம்மளுடைய சேச்சுரேஷன் லெவல் இருக்குது, எத்தனை வாட்டி நமக்கு ஆப்னியா வந்திருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டேட்டாவை அது கொடுக்கும். ஸோ அது ஒரு கிராஃப் கொடுக்கும். எப்படிலாம் நமக்கு ஆப்னியா வருது, எவ்வளோ தூரம் கீழே போகுது ஆப்னியா, எவ்வளோ தூரம் நம்ம சேச்சுரேஷன் கீழே குறைஞ்சிருக்கு, அந்த மாதிரி கம்ப்ளீட் டேட்டா வச்சு நம்ம அடுத்து வி வில் கோ ஃபார் என்ன ட்ரீட்மெண்ட் அவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம லீட் பண்ணி கொண்டு போவோம். ஸோ ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்க்க வச்ச 3 விதமான ட்ரீட்மெண்ட் இருக்குது குரட்டைக்கு. ஒன்று லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வித் வெயிட் ரிடக்ஷன், ரெண்டாவது சிபேப் மிஷன் சொல்லுவாங்க, கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, மூணாவது சர்ஜரி. ஒரு சில பேருக்கு 3மே கூட தேவைப்படும், ஒரு சில பேருக்கு 2 தேவைப்படும், ஒரு சில பேருக்கு காம்பினேஷன் ஆஃப் ஏதாவது 2 தேவைப்படும், ஒரு சில பேருக்கு 1 மட்டும் தேவைப்படும். ஸோ என்ன காரணங்கிறத பார்த்துட்டு அந்த காரணத்தையும் நம்ம ட்ரீட் பண்ணணும், கூட லைஃப் ஸ்டைலையும் நம்ம ட்ரீட் பண்ணணும், வெயிட் ரிடக்ஷனையும் நம்ம பண்ண சொல்லணும். இதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னா கண்டினியூஸ் ஏர்வே பாசிட்டிவ் ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அது நம்ம மீன் டைமில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவர் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாரு, எனக்கு நான் வெயிட் ரிடக்ஷனில் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஐடியல் பேஷண்ட் ஃபார் வெயிட் ரிடக்ஷன் அப்படின்னும் போது வெயிட் ரிடக்ஷன் 1 நாள் 2 நாளில் நடக்க போகிறது கிடையாது. இன்னமும் நம்ம வெயிட் ரிடியூஸ் பண்ணுற வரைக்கும் அவருக்கு வந்து நம்ம ஸ்னோர் பண்ண விட்டுட்டு இன்னும் அவருடைய ஜென்ரல் பாடியை வந்து நம்ம ஒரு கெட்ட நிலைக்கு கொண்டு போக முடியாது. அந்த மீன் டைமில் அவருக்கு அந்த சிபேப் மிஷின் கொடுக்கலாம். சிபேப் மிஷின்னா என்ன, அது ஒரு சின்ன டிவைஸ். எப்படி நம்ம ஒரு ஆக்சிஜன் மாஸ்க் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மாஸ்க் நம்ம மூக்கையும் வாயும் சேர்த்து கவர் பண்ண மாதிரி பெல்ட் கட்டிடுவாங்க. அது ஒரு சின்னதாக ஒரு டிவைஸ் இருக்கும். அதை ஆன் பண்ணனா அந்த என்னென்னலாம் பிளாக் இருக்கோ அந்த பிளாக் எல்லாம் தடுத்து தாண்டி ப்ரெஷராக காற்று உள்ளே கொண்டு போகிறது தான் அந்த டிவைஸோட வேலை. பட் அதுக்கும் சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்ட்னர்ஸ் ரொம்ப ரொமான்டிக்காக இருக்காங்க அப்படின்னும் போது தே குட் நாட் ஏபிள் டு ஃபீல் தட் இன்டிமேசி இருக்காது. ஏன்னா ஒரு நைட்டில் வந்து அவங்க அது போட்டுருக்கிறதுக்கு அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து படுத்து தூங்கும் போதே வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். நீங்கள் தூங்குறவங்கள போட்டு உங்கள் மூக்கில் ஒரு அடைச்சி வச்சுட்டு பெல்ட் கட்டினா எப்படி உங்களால் தூங்க முடியுமா, அந்த டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். அதனாலேயே தூக்கம் சரியாக வராது. ப்ளஸ் சில பேருக்கு நேசல் கன்ஜெஷன், சைனஸ் இஷ்யூஸ் இதனால் வரும். அந்த ப்ரெஷர் இதை போட்டு அழுத்தி இருக்கு இல்லையா, அதனால் அந்த ஸ்கின்னில் வரக்கூடிய ப்ரெஷர் ரேஷஸ்லாம் வரக்கூடியது இருக்குது. அதனாலேயே சில பேர் சிபேப் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. பட் மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சிபேப்புங்கிறது ரொம்ப காமனாக எல்லார் வீட்லேயுமே எப்படி ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி சிபேப் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர் வீட்டில், எல்லார் வீட்லேயுமே இருக்குது.